வணக்கம் சார். வணக்கம் பச்சபாய். சொல்லுங்கள் சார், எப்படி இருக்கீங்க? ரொம்ப நல்லா இருக்கேன். ஓகே சார், சூப்பர் சார். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த முடக்குவாதத்தால் நிறைய பேர் பாதிக்கப்பட்டு அது ஒரு குணமாக்க முடியாத ஒரு நோய் அப்படின்னு நினச்சி நிறைய பேர் எல்லாம் முடங்கி போய் நடுங்கி போய் எல்லாம் உட்காந்துருக்காங்க. நிறைய பேர் சொல்கிறாங்க அது ஒரு சரி செய்ய முடியாத ஒரு விஷயம் அப்படின்ட்டு. நீங்கள் என்ன சொல்கிறீங்க சார் அதை பற்றி? என்ன சொல்கிறது, முடக்குவாதம் வந்தால் நம்மளை முடங்க வச்சிட்டோம், எல்லாத்தையுமே முடக்கிடும். ஒருத்தனா மூலையில் உட்கார வச்சிட்டோம். இதுக்கு மெயின் காரணம் யார்? அவங்க தான். அவங்க வாழ்ந்த முறைகள் சரியில்லை. இது நம்ம வாழ்க்கையை முடக்கிடுமா? முடக்க தான் செய்யும். அது ஏன் நம்ம வாழ்க்கையில் வந்தது, அதனால் நமக்கு என்ன பாதிப்புகள் வந்துச்சுன்னு நம்ம உணரணும். உணர்ந்து நம்ம வாழ்க்கையை மாற்றி வாழ்ந்தா ஈஸியாக இதுலேருந்து வெளியே வந்துடலாம். இந்த முடக்கவாதன்றாங்க, அது எப்படி நமக்கு அஃபெக்ட் ஆகுது? RH ஃபேக்டர்னு உலகமே முடங்கி கிடக்குதுன்றாங்க. இப்போ ஒரு ஆட்டோ இம்யூன் டிஸார்டர் வந்தாலும் அதுக்கு சில பல மருத்துவத்தில் மருந்து கொடுக்குறாங்க. அந்த ஆட்டோ இம்யூன் டிஸார்டரில் என்ன வியாதிகள் இருந்தாலும் அதுக்கு இவங்க கொடுக்குற மருந்தினால் வரும் விளைவு அட்லாஸ்ட் ருமட்டாய்டு தான். சரிங்களா? RH ஃபேக்டர்ன்றாங்க. அப்போனா இந்த மருந்து மாத்திரைகள்னால தான் ருமட்டாய்டு வருது, ஒருத்தனை முடங்க வைக்குது. அதை புரிஞ்சுக்கணும். ஒரு வகையில் சரிங்களா? இந்த மருந்து மாத்திரனால தான், அதுவும் மெயின் ஆட்டோ இம்யூன் டிஸார்டர் இருக்கு. நம்ம டயபெட்டிஸும் ஒரு ஆட்டோ இம்யூன் டிஸார்டர் தான், புரியுதுங்களா? இது எடுக்கிறனால தான் 80% மக்களுக்கு இந்த பாதிப்புகள் வருது. சில விதமான பாதிப்புகள் அவங்களுக்கு அடுத்த வாதமான ஸ்ட்ரோக்கை காட்டிடுது, பக்கவாதத்தை காட்டிடுது. இப்போ இந்த ருமட்டாய்டு என்ன? அதாவது நம்ம உடம்புல ஜாயின்ஸ் இருக்கு. எல்லா ஜாயின்ஸ்லையுமே நமக்கு பஞ்சு போல ஒரு பொருள் இருக்கும், அதாவது நம்ம ஃப்ளெக்சிபிலிட்டி கொடுக்கறதுக்கு. சரிங்களா? இதுதான் நம்மளோட முதுகுத்தண்டு வடத்துலையும் டிஸ்கஸாக இருக்கும், ஒரு பெட் ஆட்டம் இருக்கும். அதே போல் இந்த ஒவ்வொரு ஜாயிண்ட்லையும் அந்த பெட் இருக்கும். சரிங்களா? அதை நம்ம மூவ்மெண்ட் கொடுக்கறதுக்கு. அந்த பெட்டுக்கு பிளட் சர்க்குலேஷன் போகிறது தடைப்படுது. இப்போ இந்த இடத்துல இருந்து அவங்களுக்கு ரத்தம் தடைப்பட்டு கைக்கு போகல, கையிலேருந்து ஒரு 3 நரம்பு மூலிமா இந்த இடத்துக்கு அவங்களுக்கு ரத்தம் ஓடுது. அப்போனா அந்த ரத்தம் இங்கேருந்து சீராக ஓடலை. இது இங்கேருந்து சீராக ஓடாதனால ஒவ்வொரு ஜாயிண்ட்டுக்கும் ரத்தம் சீராக போகலை. ரத்தம் சீராக போகாதனால இங்கே இருக்கிற இந்த ஸ்பான்சஸ்க்கு ரீக்ரோத் ஆகலை. ஏன்னா இங்கே இருக்கிற ஒவ்வொரு மஜ்ஜையும் நம்ம உடம்புல இருக்க ஒவ்வொரு செல்லும் தினமும் ரீக்ரோத் ஆகணும். சரிங்களா? இந்த ரீக்ரோத் ஃபங்க்ஷன் அவருக்கு நடக்கலை. ஏன்னா ஆட்டோ இம்யூன் டிஸார்டரில் இவங்க சொல்கிறாங்க, நம்ம உடம்புல உற்பத்தி ஆகிற அணுக்களே அந்த அணுவை சாவடிக்குதுன்றாங்க. ஓகே, இதனால் ரத்த ஓட்டம் அங்கே தடைப்படுது. இப்போ இந்த ரத்த ஓட்டத்தை தடைப்படுறதுனால அவங்களுக்கு அந்த RH ஃபேக்டர் அக்குமுலேஷன் ஆகுது. இதுக்கு இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த ஆட்டோ இம்யூன் டிஸார்டரில் வர எல்லா விதமான நோய்க்கும் இவங்க கொடுக்குற ஆன்டிபயோட்டிக்கும், இவங்க கொடுக்குற பெயின் கில்லர்ஸும், இவங்க கொடுக்குற ஸ்டெராய்ட்ஸும் அந்த பாடி ஃபங்க்ஷனை அதை பண்ண விடலை, ரத்தத்தை ஓட விடலை. சரிங்களா? ரத்தத்தை ஏன்னா அது ஊறுறதுக்காக தான் இவங்க கொடுக்குறாங்களே தவிர, அந்த ரத்தம் ஊற ஃபோக்கஸில் தான் இருக்குமே தவிர அது ஓட விடலை. ரத்தம் உடம்புல ஓடினா தானே அந்த இடத்துல இருக்கிற ஜாயின்ஸுக்கு புது செல்லுகள் வளரும். அந்த ஃபங்க்ஷன் பண்ணலை. இது ஒரு 5 வருஷம் ஆன உடனே அவங்களுக்கு இது சுருங்க ஆரம்பிக்குது. இது மருந்து மாத்திரை எடுத்துக்கிறவங்களுக்கு. 2வது வகையில் எப்படி முடக்குவாதம் பாதிக்கும்? பயம். பயம்னால அவங்க உடம்புல சில ஹார்மோன்ஸ் சுரக்காது. பயம், சிறுமூலையில் தேங்கிய பயம். சில லேடிஸ்க்கு முடக்குவாதம் ஏன் வருது? ஹஸ்பண்ட்கார பயத்திலே கொண்டு போயிருப்பான். இதுதான் காரணம். அதனால அவங்களுக்கு தைரியமாக உண்டு பண்ற ஹார்மோன்ஸ் சுரக்கல, பயத்திலே அந்த ஹார்மோன் செக்ரிகேஷன் இல்லாதனால ரத்தம் ஓடலை. இது கணவன் மட்டும் பண்ற தப்பு கிடையாது. ஒரு பெண்ணாகப்பட்டவளுக்கு மெயினாக முடக்கவாதம் அவங்கள தான் அஃபெக்ட் ஆகுது. 70 to 80% ஆண்களோட, புரியுதுங்களா? ஆண்களுக்கு ஸ்ட்ரோக்கு தான் ஜாஸ்தி ஆகுது, பெண்களுக்கு தான் முடக்கவாதம் வருது. RH ஃபேக்டர்ஸ். இவங்க சின்ன வயசில் அவங்க ஒரு பள்ளிக்கூடம் போகிறாங்க, ஒரு டீச்சர் ஒரு குழந்தைய போட்டு அடிக்கிறாங்க, அதை பார்க்குறாங்க. இவங்க அந்த ஹோம்ஒர்க் பண்ணியிருந்தாலும் மனதளவில் அந்த பயம் பாதிக்குது. ஏதாவது ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிறாங்க, அவங்க முன்னாடி போய் நின்னா அந்த ஃபியர் ஃபேக்டர், அந்த பயம். இதே போல் பக்கத்து வீட்டுக்காரங்க யாரும் சண்டை போட்டு, நம்ம வீட்டில் எல்லாமே நல்லா தான் இருக்கும், சந்தோஷமாக இருக்கும், சிரிச்ச குடும்பமாக இருக்கும். பக்கத்து வீட்டுக்காரன் சண்டை போட்டுறது பார்த்துருப்பா, நைட்டு திடீர்னு ஒரு சத்தம் கேட்கும், அந்த சத்தத்தினால இந்த பொழுது பயப்படும். இதே போல் பல சூழல்கள் கணவனுக்கும் மனைவிக்கும் நடுவில் ஏற்படுறது, அப்பா அம்மாவை போட்டு தாக்குறது,
இதே போல் பல சூழல்களை மனதளவில் பாதிச்சு அந்த ஹார்மோனல் டெஃபிஷியன்சினால இவங்களுக்கு ரத்தம் ஓடலை. இதனால் ருமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ் வரும். சரிங்களா? இன்னொரு விதமாக இப்படி பாதிக்கும். ஓகே, நம்ம கெமிக்கல் பிளான்ட்டு இருக்குல்ல, நம்ம ஆராய்ச்சி அட்டாமிக் ரிசர்ச் சென்டர், இது பக்கத்தில் இருக்கிறவங்க, இதில் வாழ்கிறவங்க, அதே போல் விவசாய நிலத்தில் இருக்கிறவங்க. சிலர் சொல்லுவாங்க, என் நிலத்தில் நான் பூச்சி மருந்தே போடுறதில்லை. ஒருத்தன் பூச்சி மருந்து போட்டால் 10 கிலோமீட்டருக்கு அந்த தாக்கம் இல்லை, நீ அதே ஏரியாவில் தானே வாழ்கிற, சுவாசிக்கிறல்ல. அப்போனா விவசாயிகளுக்கும் இது வர சான்ஸ் இருக்குது. அதாவது கெமிக்கல் ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கு, பெட்ரோலியம் ப்ராடக்ட்ஸு இருக்கிறவங்களுக்கு, இங்க் ஃபேக்ட்ரியில் வேலை பார்க்குறவங்களுக்கு, இந்த அட்டாமிக் ரிசர்ச் இருக்கிறவங்களுக்கும் இந்த முடக்குவாதம் அந்த ஏரியாவில் வசிப்பவர்களுக்கும் வர சான்சஸ் இருக்குது. இப்படி தான் முடக்குவாதம் ஒருத்தருக்கு வருது. இந்த முடக்குவாதம் வந்தால் எப்படி நம்ம ரிலீஃப் எடுக்க முடியும் புரிஞ்சுக்கணும். உங்களுக்கு ஸ்பெசிஃபிக்காக வந்துடுச்சு, நீங்கள் நார்மலான ஆள் கிடையாது. உங்களுக்கு இப்போ சக்கரை லெவல் நார்மல் பேஷண்ட்டுக்கும் உங்களுக்கு ஒன்றாவாக இருக்கணும். இவங்களை கூட உங்களுக்கு நார்மலாக ஆகணும், சக்கரை மருந்து கொடுக்குறாங்க. அது இவ்வளோ பெரிய முட்டாள்தனமாக இருக்குது. இவங்களுக்கு வேற பிரச்சனை, முடக்குவாத பிரச்சனை. இவங்களுக்கு முடக்குவாத பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு சக்கரையும் பிபி ஏறினா தான் அந்த ரத்தம் ஓடும். ஏன்னா அவங்களுக்கு உள்ளுக்குள்ள ஒரு உந்துதல் சக்தியே இல்லையே. அந்த உந்துதல் சக்தி அவங்க உடம்புக்குள்ள யார் கொடுப்பா? அந்த சக்கரை தான் கொடுக்கணும். அந்த சக்கரையை கொண்டு போகிறதுக்கு பிபி கொடுக்கணும். கொடுத்தா தானே இந்த இடத்துக்குலாம் ப்ரெஷராக ஓடி அந்த இடத்துல ரீஃபார்மேஷன் ஆக வந்த இறந்து போன அணுக்கள். இது கூட தெரியாமல் அவங்க அதையும் போய் சப்ரஸ் பண்ணுறாங்க. அதனால கிட்னி டயாலிசிஸ் பண்ணுற ஸ்டேஜ் போயிடுது. நான் ஒரு விஷயத்த மட்டும் தான் கேட்டேன், ஆனால் இதனால் இவ்வளோ விஷயங்கள் பாதிக்குங்கிறது கண்டிப்பாக. இது ஒரு மெடிக்கல் யூனிவர்ஸ். அப்படிலாம் ஸ்பெஷலிஸ்ட் வந்திருக்க மாட்டாங்கல்ல. அப்போனா இந்த பிரச்சனையில விட்டு அடுத்த பிரச்சனைக்கு போயிடுவார், அடுத்த பிரச்சனையை விட்டு அடுத்த பிரச்சனைக்கு போயிடுவார். புரியுதுங்களா? அப்போனா எல்லாமே ஸ்டார்டிங் எதுவும் புரிஞ்சிருப்பீங்க. ஒரு விஷயத்துக்கு ட்ரீட்மெண்ட்டுக்கு வந்ததுனால பல விஷயங்களுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்க வேண்டிய நிலைமை வந்திருக்கு. இந்த ருமட்டாய்டு வந்துட்டா எப்படி அதை வந்து ரிலீவ் பண்ணுவோம்? இயற்கை மருத்துவத்தில் இயற்கையான பொருளை கொடுத்தா சரி பண்ணுவாங்க? அதெல்லாம் கிடையாது. ஃபஸ்ட்டு அவங்களுக்கு கவுன்சிலிங் கொடுப்போம். புரிதல் பக்குவம் இருந்தால் கவுன்சிலிங் கொடுத்துட்டு அந்த கவுன்சிலிங் அவங்க புரிஞ்சுக்கிட்டாதான் சிகிச்சைங்க. புரியுதுங்களா? அவங்க என்னென்னமோ பண்ணி அந்த சூரணம் சாப்பிட்டு, இந்த சாப்பாடு சாப்பிடு, அது சாப்பிட்டா சரியாயிடும், இது சாப்பிட்டா சரியாயிடும், அந்த பெயின் கில்லரு, இந்த ஸ்டெராய்டு, இந்த இம்யூனோகுளோபின் என்னமோ வைக்கிறாங்க, கேள்விப்படுவீங்க நீங்கள். அதெல்லாம் பண்ணிட்டு என்னென்னமோ பண்ணியிருப்பாங்க. சரிங்களா? எதுவும் சரியாகாது. அவங்களுக்கு கவுன்சிலிங் கொடுத்து அவங்க உடம்புல இருந்து கெட்டதெல்லாம் வெளியேற்றும். கெட்டதை வெளியேற்றுறதுக்கு ரொம்ப அட்வான்ஸ் டைப் ட்ரீட்மெண்ட்லாம் இருக்குது நேச்சுரோபதியில். ஓகே, அது வெளியேறும் போதே அவங்களே உணர்ந்துடுவாங்க, புரிஞ்சிடுவாங்க, அறிஞ்சிடுவாங்க. இனிமேட்டு இப்படி தான் வாழ்க்கையை வாழணும்னு அவங்க புரிஞ்சு உணர்ந்துட்டாலே அதுக்கான சிகிச்சை முறைகள் நிறைய இருக்குது. இப்போ ரத்தம் ஓடலை, அவர் கைக்கு ஓடலை, அதனால இங்கே முடக்கவாதம் வந்துச்சு. காலுக்கு ஓடாதனால காலுக்கு முடக்கவாதம் வந்துடுச்சு. அப்போ நான் சென்ட்ரல் நர்வஸ் சிஸ்டம் அதில் ஸ்டிமுலேஷன் பண்ணால் செட் ஆகிடும்ல. அதுக்கான சிகிச்சைகள் பல விதமான சிகிச்சைகள் இருக்கு. அதாவது நம்ம ஒரு பொருளை வடிவமைக்கும் போது எல்லா வகையான டூல்ஸும் தேவைப்படும். வெறும் ஸ்க்ரூ டிரைவர் வச்சு எல்லாத்தையும் பண்ணிடுவீங்களா நீங்க? முடியாது. அதே போல நம்ம உடம்புக்கு எல்லா விதமான தெரபெட்டிக்கல் ட்ரீட்மெண்ட்டும் வேணும். அது எல்லாமே என்ஹான்ஸ் ஆனதா நேச்சுரோபதி. சரிங்களா? நீங்க அதுக்கு பெட்ரோல் போடணும்னு நினைக்கிறீங்க, அது ஃபைனல் ஸ்டேஜ். டிசைனிங் பண்ணி அதை ஒரு பொருளா ஓட வைக்கணும். ஓட வைக்கிறதுக்கு தான் உணவு தேவை. அதை ஃபஸ்ட்டு டிசைன் பண்ணி அலைன் பண்ணி ஃபிக்ஸ் பண்ணுறதுக்குலாம் தெரபெட்டிக்கல் ட்ரீட்மெண்ட் தானே தேவை. ஒரு இரும்பு எடுத்து அதை வடிவம் வைப்பீங்கள்ல, அதை அடித்து ஒடிச்சு அந்த பாகமாக பிரிக்கிறது நேச்சுரோபதி. அவனுக்கு வந்து அந்த முடக்குவாதத்தை சீரமைப்போம். சீரமைக்கும் போது எவ்வளோ கஷ்டம் வரும். ஒரு இரும்பு அடிச்சுனா வலிக்காது, அதே போல் அவங்களுக்கும் வலிக்கும். இது நல்லதுக்கான வலி. ஒரு கல்லை செதுக்குனா உடைச்சாதான் அது தெய்வம், சிலையாகும். அந்த சிலையை தெய்வமாக கும்பிடுறோம், அழகா நினைச்சு வர்ணிக்கிறோம். புரியுதுங்களா? அப்பனா அடி உதலாம் பட்டாதான் குணமாகும். அந்த வலி இருக்கும், அது நிரந்தரமான கியூர் ஆகும். அவங்களுக்கு என்னென்ன வாழ்க்கையில் மாற்றி எந்த உணவு பழக்கத்தை கடைப்பிடிக்கணும், என்னென்ன எக்ஸசைஸ் பண்ணி கடைப்பிடிக்கணும் எல்லாத்தையும் உணர்த்துவோம். உணர்த்தி அவங்கள உடம்புல ஒவ்வொரு வெட்டிபிள் காலத்துக்கும் மூமெண்ட் கொடுப்போம். கொடுத்து நாங்கள் கொடுத்தா மட்டும் போதுமா, அவங்கள அதை டெய்லி ஃபாலோ பண்ண வைப்போம். சொல்லி கொடுத்தோம். ஒன்றுமே நடக்க முடியாமல் இப்படி இப்படி நடந்தவங்கெல்லாம் ஆல்ட்டோ ஓட்டிட்டு வராங்க. சின்ன வயசு பொண்ணு, 40 வயசு பொண்ணுங்கள்லாம் உங்ககிட்ட ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டு இருக்காங்களா? நிறைய பேர் இருக்காங்க. நிறைய பேர் குணமாகாதவங்க இருக்காங்க. குணமாகாதவங்க மேலே தான் எங்களுக்கு கவலை.
குணமானவங்க ஆகிட்டு போவாங்க, அவங்க ஃபாலோ பண்ணுறாங்க, கரெக்டாக ஃபாலோ பண்ணுவாங்க. ஒரு நாள் சிகிச்சையிலையும் சரி 2 நாள் சிகிச்சையிலையும் குணமானவங்க இருக்காங்க. ஆனால் ஃபாலோ பண்ண முடியாமல் இருக்காங்கல்ல, அவங்கள நினச்சாதான் மன வருத்தமாக இருக்குது. அவங்க எந்த ரீசனால் ஃபாலோ பண்ணலன்னு தெரியல. எங்கள் சிகிச்சைகள் மட்டும் தானே பண்ண முடியும். ஏன்னா பிரச்சனை அவங்களுக்கு, அவங்க இன்வால்மெண்ட் வேணும்ல. அவங்க இன்வால்மெண்ட் இருந்தால் கண்டிப்பாக குணமாயிடும். இந்த 40-50 வயசு கீழே இருக்கவங்களுக்கு ரெக்கவர் ரேட்டு ரொம்ப ஜாஸ்தி. ஏன் 70 வயசுக்காரங்களுக்கு ரெக்கவர் ரேட்டு வருது நிறைய பேருக்கு. அவங்க ஃபாலோ பண்ணுறாங்க, நிறைய பேர் ஃபாலோ பண்ணுறாங்க. ஏன்னா அவங்க பல விதமான பாதிப்புகளை பார்த்துருக்காங்க, மன ரீதியாகவும் சரி பண ரீதியாகவும் சரி. இங்கே வந்து ஒரு எஜுகேட் பண்ண உடனே, ஏன்னா நாங்கள் பண்ணுறது எல்லாமே புரிஞ்சது, உணர்ந்தது, படித்தது, மற்றவங்க சொன்னது கேட்டது எல்லாத்துக்கும் மேலே நம்ம உடம்புல உணர்ந்ததையும் சொல்கிறோம், உண்மையும் சொல்கிறோம். இதை அவங்க புரிஞ்சுக்கிறாங்க. புரிதல் இருந்தாலே போதும், பூர்ணமாக குணமாயிடும். அது எந்த ஒரு டிஸார்டராக இருந்தாலும், நோய்கள் இல்லை. சூப்பர் சார், சூப்பர். அதாவது நம்மளுடைய ஆரோக்கியம் நம்ம கையில் தான் இருக்குது. ட்ரீட்மெண்ட் நம்ம இப்படி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கொடுக்குறது மட்டும்தான் நம்ம வேலை. ஃபாலோ பண்ண வேண்டியது. ஆமாம், ஒரு கையில் காட்டிடுவோம், அங்கே தான் இருக்கும் கோல். பிடிச்சி ஏறு, நீ தான் ஏறணும், நான் இதுக்கு ஏறணும், அதனால தான் இருக்கேன். நீ ஏறினா உனக்கு வெற்றி. யூ கேன் அச்சீவ் அ லாட். இனிஷியலாக பார்த்தீங்கன்னா நாங்கள் இந்த சர்வைக்கில் கை வைப்போம். சர்வைக்கில் கையை வச்சு அங்கே மூவ்மெண்ட் கொடுத்துட்டாலே போதும், கான்ஃபிடென்ட் லெவல் ஏறிடும். யாராக இருந்தாலும், ஒரு சைக்கோசோமேட்டிக் பேஷண்ட்டுக்காக இருந்தாலும் சரி தான், அவங்களுக்கு ஓகே நம்மளால் இத்தனை நாள் இப்படி தானே இருந்தோம், ஃப்ரீனஸ் ஆகுது, அந்த கான்ஃபிடென்ட் வந்துடும். புரியுதுங்களா? அந்த கான்ஃபிடென்ட் வந்தாலே அவங்களுக்கு ஹார்மோன்ஸ் சுரக்க ஆரம்பிச்சிடும், தைரியம் சுரக்க. என்னால் முடியும்டா, ஐ கேன். எஸ், சூப்பர் சார், சூப்பர் சூப்பர். ஏன்னா ஒரு ஸ்டார் சொல்கிறது இப்போ கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். முடக்குவாதத்தில் வந்து முடங்கி இருக்கிறவங்க தயவு செஞ்சு மனசை விட்டுறாதீங்க. ஏன்னா சார்கிட்ட ட்ரீட்மெண்ட் இருக்குது. சார் இருக்கவே இருக்கார் நம்ம லியோ ஆண்டனி சார். ஸோ நிச்சயமாக அவர் இந்த முடக்குவாதத்துக்கு முடிஞ்ச வரைக்கும் குணமாக்குறதுக்கான வேலைகளை அவர் செஞ்சுருக்காரு. அதே மாதிரி நிறைய பேர் குணமாகிருக்காங்க. குணமாகலாம், அது வந்து அவங்க ஃபாலோ பண்ணாலும் அது அவங்களுடைய விஷயம். அதனால் ஏன்னா அவங்களுடைய ஆரோக்கியத்தில் அவங்களுக்கு வந்து ஒரு அக்கறை இல்லைன்னு அர்த்தம். ஸோ நம்ம உடல் எப்பயுமே ஆரோக்கியமாக இருக்கணும். ஸோ நிச்சயமாக நமக்கு அக்கறை இருக்கணுங்க. அப்போ தான் நம்ம லைஃப்பில் நல்லா இருக்க முடியும். ஓகே சார், சூப்பர் சார்.